ஹலோ வணக்கம். இது தேஜஸ் அகாடமி. இது என்னோடய யூடியூப் சேனல். இதில் வந்து நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம், என்னென்ன டாபிக்ஸ்லாம் வந்து கவர் பண்ண போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்சியில் நடத்தக்கூடிய சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் அண்ட் எம்டிஎஸ் எக்ஸாம், அப்புறம் ஆர்ஆர்பியில் நடத்தக்கூடிய குரூப் டி, அப்புறம் வரப்போகிற NTPC CBT 2, அப்புறம் TNPSC கவர்மெண்ட்ஸால் நடத்தக்கூடிய, அப்புறம் குரூப் 4, குரூப் 2 அண்ட் 2A இந்த எக்ஸாம்க்கெலாம் மிக முக்கியமான டாபிக்ஸான ஸ்டாட்டிக், ஜிகே அண்ட் ஜிஎஸ் இந்த டாபிக்ஸ் பற்றி தான் நான் அதில் சொல்ல போகிறேன். இது வந்து இந்த எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு 40லேருந்து 50 டாபிக்ஸ் வரைக்கும் இருக்குது. இந்த டாபிக்ஸ்லாம் நம்ம எப்போவுமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கான மட்டுமே 10th பப்ளிக் எக்ஸாம் முன்னாடி டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க, தூக்கத்தில் தட்டி எழுப்பி கேட்டால் கூட ஒரு சில டாபிக்ஸ்லாம் நம்ம சொல்லணும், ஆன்சர் பண்ணணும். அந்த மாதிரி டாபிக்ஸ் இதெல்லாம் நம்ம எப்போவுமே படிச்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு 100 மார்க் அவுட் ஆஃப் 45 to 50 மார்க் எப்போவுமே நம்ம கையில் இருக்குன்னு அப்படின்னு நினச்சிக்கலாம். இது எப்போ கேட்டாலுமே நீங்கள் சொல்லணும். இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாலுமே நீங்கள் அந்த மாதிரி சொல்லணும். அது மாதிரி இது வந்து நீங்கள் ஷார்ப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு 50 டாபிக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த டாபிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வரக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஈஸியாக கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து எந்த டாபிக்னால் இந்தியன் ரயில்வேஸ், போக்குவரத்து துறையில் வந்து இந்திய ரயில்வே பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ. ஓகே, எல்லாம் வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். படிச்சுட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ போஸ்ட் பார்க்குறீங்கன்னா அதை இன்றைக்கி எழுதி பாருங்கள். ஒரு ஒயிட் பேப்பர், ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி நீங்களே எழுதி பாருங்கள். அதே மாதிரி திரும்ப அதை ரிவைஸ் பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா அதை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. இந்த டாபிக்ஸ்லாம் வந்து நான் எதை ரெஃபர் பண்ணி எழுதியிருக்கேன்னா, இப்போது வந்திருக்கிற புது சமச்சீர் புத்தகம், தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய சமச்சீர் புது புத்தகத்தின் அடிப்படையிலும், அடுத்தது வந்து இந்த அரிகந்தில் ஜிகே புக் இருக்குல்ல, அது பேஸ் பண்ணியும் உங்களுக்கு இந்த டாபிக்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன், பாயிண்ட்ஸ்லாம். ஓகே, படிங்க, வாங்க கிளாஸுக்கு போகலாம். இப்போ இந்த இந்தியன் ரயில்வேஸில் மிக முக்கியமான டாபிக்ஸ் பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்தியன் ரயில்வேஸ் வந்து எந்த பிளேஸில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆசியாவில் வந்து இந்தியன் ரயில்வேஸ் வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. அதே மாதிரி உலகத்துலேயே எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4th பிளேஸில் இருக்குது. அப்போ முதல் 3 இடத்துல யாராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து யூஎஸ்ஏவும், செகண்டில் வந்து ரஷ்யா, 3வது இந்த இடத்துல வந்து சைனா இருக்குது. பாருங்கள், சைனா இதில் கூட நம்ம முன்னாடி தான் இருக்குது. அப்புறம் 4th பிளேஸில் தான் நம்ம இருக்கோம். பாருங்கள், ஆசியாவில் 2வது இடத்துலையும், உலகத்திலேயே 4வது இடத்துலையும் இருக்கும். இந்தியன் ரயில்வேயில் வந்து ஆசியாவில் 2வது இடத்துல, உலகத்தில் வந்து 4வது இடத்துலையும் இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து டிஃப்ரெண்ட் கேஜஸ், ரயில்வே பாதைகளுடைய அந்த அகலத்தை டிபெண்ட் பண்ணி, இந்த பேரலல் லைனுக்குள்ளே இந்த அகலத்தை டிபெண்ட் பண்ணி, இந்த அகலம் எவ்வளோ இருக்கோ அதை கணக்கிட்டு அதன்படி ரயில்வே பாதைகள் வந்து 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. ப்ராட்கேஜ், இப்போ நடைமுறையில் இருக்கிறது வந்து ப்ராட்கேஜ். இதோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.676 மீட்டர். இந்த அகலம் வந்து 1.676 மீட்டராக இருந்துச்சுன்னா இது வந்து ப்ராட்கேஜ்னும், கரெக்டாக 1 மீட்டராக இருந்துச்சுன்னா 1.000 மீட்டர் இருந்துச்சுன்னா மீட்டர் கேஜினும், அடுத்தது வந்து 0.761 மற்றும் 0.610 மீட்டர் இருந்துச்சுன்னா குறுகிய ரயில் பாதை, நேரோ கேஜ்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ப்ராட் கேஜ், அடுத்து மீட்டர் கேஜ், அடுத்தது நேரோ கேஜ். இது 3 தான். இதோட அகலங்கள் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஞாபகப்படுத்தி பாருங்கள். அடுத்தது வந்து இந்திய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு லார்ஜஸ்ட் பப்ளிக் செக்டார் நெட்வொர்க். இந்திய அரசினுடைய மிகவும் பெரிய பொதுத்துறை நிறுவனம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது இந்திய ரயில்வே மட்டும்தாங்க. சரிங்களா? அடுத்தது வந்து இது வந்து இந்த கொஸ்டின் வந்து எப்போவுமே எக்ஸாம்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. முதல் ரயில்வே லைன் இன் இந்தியா எப்போ போடப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்பையிலேருந்து தானே வரைக்கும். எந்த வருஷம்? 1953. மும்பையிலேருந்து தானே வரைக்கும் 34 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த வருஷமே 2வது லைன் போட்டிருக்காங்க. எங்கேருந்து? ஹவுராலேருந்து ஹூக்ளி வரைக்கும் 1854 2வது லைன் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் லைன் எங்கே போட்டிருக்காங்க? இந்தியாவில் முதல் ரயில்வே லைன் எங்கே போட்டாங்கன்னா
மும்பையிலேருந்து தானே வரைக்கும். இது நம்ம ஸ்கூல்லேருந்து படிச்சிருப்போம். 1953 34 கிலோமீட்டர் மும்பையிலேருந்து தானே வரைக்கும். ரெண்டாவது லைன் வந்து அடுத்த வருஷமே 1954 ஹவுராலேருந்து ஹூக்ளி வரைக்கும் போட்டிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து முதல் எலக்ட்ரிக் ட்ரெயின் எந்த 2 ஸ்டேஷன் இடையில போணுச்சு? முதல் எலக்ட்ரிக் ட்ரெயின். சரிங்களா? முதல் எலக்ட்ரிக் ட்ரெயின் எங்கே? 3ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி விடி ஸ்டேஷன், பாம்பேயில் இருக்கக்கூடிய விக்டோரியா டெர்மினஸ்லேருந்து குர்லா வரைக்கும், அதே பாம்பேயில் இருக்கக்கூடிய குர்லா ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின். அடுத்தது பாருங்கள், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ட்ரெயின் 18 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் என்று இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின் 18 இதுதான் இப்போதைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இதோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் இன் இந்தியா. இதோட ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு 180 கிலோமீட்டர். 180 கிலோமீட்டர் பெர் ஹவர். அதான் 1 மணி நேரத்துக்கு 180 கிலோமீட்டர் போகும். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப சூப்பர் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் எதுன்னு கேட்டிங்கன்னா ட்ரெயின் 18. ஓகே, அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ட்ரெயின்ஸ்லாம் பாருங்கள். சதாப்தி எக்ஸ்பிரஸ், கதிமான் எக்ஸ்பிரஸ். இப்போ இருக்கிறது வந்து ட்ரெயின் 18. ஓகேங்களா? இப்போ ட்ரெயின் 18, இதுக்கு முன்னாடி கதிமான், அதுக்கு முன்னாடி சதாப்தி. இதுதான் ஆர்டரே. ஓகே, அடுத்தது பாருங்கள். ரஷ்யாவுக்கு அடுத்தது வந்து செகண்ட் பிக்கஸ்ட் எலக்ட்ரிஃபைட் சிஸ்டம் இன் இந்தியா. சிஸ்டம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாம், இந்த மின்மயமாக்கப்பட்ட ரயில்வே பாதைகள் வந்து ரஷ்யாவுக்கு அடுத்தது இந்தியாவில் தாங்க இருக்குது. ரஷ்யா ஃபஸ்ட் பிளேஸ்லேயும் இந்தியா 2வது இடத்துலையும் இருக்குது. எது? எலக்ட்ரிக் ட்ரெயின், எலக்ட்ரிக் அந்த லைன்ஸ்லாம் இருக்குங்கள, எலக்ட்ரிஃபைட் சிஸ்டம், எலக்ட்ரிக் லைன், மின்மயமாக்கப்பட்ட ரயில்வே பாதைகள் ரஷ்யாவுக்கு அடுத்து இந்தியாவில் தாங்க இருக்குது. அடுத்தது மொத்தம் டோட்டல் ரயில்வே ரூட் தண்டவாளங்கள், டோட்டல் ரயில்வே தண்டவாளங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 67,367 கிலோமீட்டர், 368 கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. டோட்டல் ரயில்வே ரூட் எவ்வளவு இருப்பு பாதைகள் இருக்குது? மொத்தமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 67,368 கிலோமீட்டர். 67,368 கிலோமீட்டர். அடுத்தது ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். இந்தியாவினுடைய மிகவும் நீளமான எக்ஸ்பிரஸ் தான் ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். ஹிம்சாகர் இது இப்போ இல்லை, இப்போ வேறு ஒன்று இருக்குது. இது வந்து முன்னாடி ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ்ஸு. இது வந்து எந்த 2 பிளேஸ்க்கு இடையில் ஓடிக்கிட்டு இருக்குன்னா ஜம்முலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது? இந்த 2 பிளேஸ்க்கும் இல்லை எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது? 3,787 கிலோமீட்டர். 3,787 கிலோமீட்டர். 3,787 கிலோமீட்டர் வந்து டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது. அடுத்து வந்து இது வந்து இங்கேருந்து இங்கே வரணுன்னா மொத்தம் 12 ஸ்டேட்டை வந்து கிராஸ் பண்ணி வருது. எந்த எக்ஸ்பிரஸ்ஸு? ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் வந்து ஜம்முலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகுது. அதே மாதிரி இது இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் கடந்து வரணும்னா 3,787 கிலோமீட்டரு. எத்தனை ஸ்டேட் கடந்து வருது? மொத்தம் 12 ஸ்டேட் கடந்து வருது. சரிங்களா? இப்போது அடுத்தது மெட்ரோ ட்ரெயின். முதல் மெட்ரோ ட்ரெயின் எந்தெந்த இடத்துக்கு போணுச்சு? கல்கத்தா. மெட்ரோ ட்ரெயின் ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா கல்கத்தாவுக்கு தான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஞாபகம் வரணும். அப்போ அது எந்த இடம்னா கல்கத்தாவில் இருக்கக்கூடிய டம்டம் டு பெல்காச்சியா. டம்டம் டு பெல்காச்சியா எந்த தேதியில் ரன் ஆச்சுன்னு பாருங்களேன். 24 அக்டோபர் 24, 1984 வருடம் கல்கத்தாவில் வந்து ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. எந்த 2 பிளேஸ்ன்னு கேட்டாங்கன்னா டம்டம் டு பெல்காச்சி. இப்போ இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இது ஒரு டாபிக். த ஃபஸ்ட் உமன் மெட்ரோ ட்ரெயின் டிரைவர்ஸ் இன் சென்னைன்னு கேட்டிங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா பிரீத்தி. அதே இப்போ ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ் வரைக்கும் பிரீத்தி. திரும்பி அந்த ரிவர்ஸ் ஆர்டரில் இங்கேருந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி வேறு ட்ராக்கில் ஆப்போசிட்டில் வர்றதுக்கு வந்து ஜேஎஸ்டி. இவங்க ஃபஸ்ட்டு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா பிரீத்தி, 2 வந்து ஜேஎஸ்டி. இவங்க வந்து இன்னொரு ஸ்டேஷன்லேருந்து ஆப்போசிட் இங்கே வந்திருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு உமன் மெட்ரோ டிரைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பிரீத்தி. அதே மாதிரி இன்னும் 2 பேர் இருக்காங்க, ரீனா, சுருதி. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎம்எஸ்லேருந்து சென்னை வண்ணாரப்பேட்டை வரைக்கும் போகிற ட்ரெயின், மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல, அதோட ட்ரெயின் டிரைவர்ஸ். அதில் வந்து ரீனா, சுருதி. சரிங்களா? அடுத்தது வந்து ஓல்டஸ்ட் ஸ்டீம் என்ஜின், நீராவி இயந்திரம். ரொம்ப பழமையான நீராவி இயந்திரம் என்ஜின் எதுன்னு கேட்டிங்கன்னா, நீராவி என்ஜின் எதுன்னு கேட்டிங்கன்னா ஃபேரி குயின்
இது எப்போ பில்ட் பண்ணாங்கன்னா, யார் வந்து தயாரிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா, மேனுஃபேக்சரிங் பண்ணாங்கன்னா பிரிட்டிஷ். எந்த வருஷம் கேட்டிங்கன்னா 1855. சரிங்களா? இவ்வளோ டாபிக்ஸ் இருக்குது. அடுத்தது வந்து இந்தியாவில் யூபியில் தான் லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க் இருக்குது. உத்தரப்பிரதேசம் இருக்குல்ல, ஏன்னா அந்த ஸ்டேட் தான் இந்தியாவிலேயே மிகவும் பெரிய ஸ்டேட். இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம். அதோட ப்ரெசன்ட் சிஎம் யாருன்னு கேட்டிங்கன்னா யோகி ஆதித்யநாத். சீஃப் மினிஸ்டர் ஆஃப் யூபி வந்து யோகி ஆதித்யநாத். அந்த யூபியில் தான் லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க் இருக்குது. சரிங்களா? அடுத்தது மும்பை சிஎஸ்டி. ரொம்ப பிஸியான ரயில்வே ஜங்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் மும்பை சிஎஸ்டி, சத்ரபதி சிவாஜி டெர்மினல். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், மின்சார பாதை, ரயில்வே ட்ராக் எலக்ட்ரிஃபிகேஷன். இது எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1920ஆம் வருடத்துலேயே ஏர்லி 1920ஸ்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து இது எங்கே முதல் 2 ஸ்டேஷன் எலக்ட்ரிஃபைட் ஸ்டேஷன், மின்மயமாக்கப்பட்ட முதல் 2 ரயில்வே நிலையங்கள், 2 ரயில்வே ஸ்டேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து விடி டு குர்லா, அதே மாதிரி விக்டோரியா டெர்மினஸ் டு பேண்ட்ரா, ரெண்டுமே பாம்பேயில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ரயில்வே ட்ராக் எலக்ட்ரிஃபிகேஷன், எந்த 2 ஸ்டேஷன்கள் வந்து முதல்ல மின்மயமாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா விடி ஸ்டேஷன்லேருந்து குர்லா வரைக்கும், அதே மாதிரி விடி ஸ்டேஷன்லேருந்து பேண்ட்ரா வரைக்கும். ரெண்டுமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பாம்பேயில் தான் இருக்குது. அடுத்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் எவ்வளோ ரயில்வே லைன்ஸ் வந்து எலக்ட்ரிஃபைடு ஆக்கப்பட்டிருக்கு, மின்சாரமயமாக்கப்பட்ட ரயில்வே இருப்பு பாதைகள் இந்தியாவில் எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா 19.9% ரயில்வே லைன் வந்து மின்சாரமயமாக மாற்றப்பட்டுள்ளது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான டாபிக்ஸ். இதுலேருந்து வந்து கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக படிச்சிங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ரயில்வே ஜோன்ஸ். மிக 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 முக்கியமான டாபிக் வந்து ரயில்வே ஜோன். இந்த ரயில்வே ஜோன் வந்து மொத்தம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இந்த 4 ரயில்வே ஜோன். அப்புறம் சென்ட்ரல், இது மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிழக்கு, மேற்கு, பிரதான திசைகளான முக்கியமான திசைகள் வந்து கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. இது 4ல் இந்த 4 திசையிலும் இருக்கக்கூடிய ரயில்வே ஜோனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். கிழக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா. சரியா? அடுத்தது வெஸ்ட்டில் இந்த பக்கம் மும்பை சர்ச் கேட். வெறும் மும்பை மட்டும் இல்லைங்க, மும்பை சர்ச் கேட். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது கன்ஃபியூஸ் ஆகிற கொஸ்டின் வந்து. அடுத்தது வடக்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்த்தன் ரயில்வே ஜோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லி. அதே மாதிரி சவுத் வந்து சதர்ன் ரயில்வேஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. சென்ட்ரல் ரயில்வேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை சிஎஸ்டி. சரிங்களா? இங்கே பாருங்கள், நார்த்தில் வந்து டெல்லி, ஃபஸ்ட்டு கிழக்கில் வந்து கல்கத்தா, மேற்கில் வந்து மும்பை சர்ச் கேட்டு, வடக்கில் வந்து டெல்லி, அப்புறம் தெற்கில் வந்து சென்னை. சதர்ன் ரயில்வேஸ், தென்னிந்திய ரயில்வே, தென்னக ரயில்வே வந்து மெட்ராஸ், சென்னை. அப்போ சென்ட்ரல் ரயில்வேஸ், இது 4த்துக்கும் சென்ட்ரலாக இந்த படம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சென்ட்ரல் ரயில்வேஸ் வந்து மும்பை சிஎஸ்டி. மும்பை சர்ச் கேட் வேறு, மும்பை சிஎஸ்டி வேறு. சரியா? அடுத்தது இது 5 ஜோன் மொத்தம். இது 1 2 3 4 5, இது 5 ஜோன். அடுத்தது பாருங்கள், ஃபஸ்ட்டு எல்லாம் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு பார்த்தோமா. இப்போது கிழக்கு மத்திய ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே, வடக்கு மத்திய ரயில்வே மற்றும் தெற்கு மத்திய ரயில்வே, இதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஈஸ்ட் சென்ட்ரல், இது எல்லாமே சென்ட்ரல் ரயில்வேஸ். ஈஸ்ட் சென்ட்ரல், இது எல்லாமே சென்ட்ரல் ரயில்வேஸ். இப்போது ஈஸ்ட் சென்ட்ரல் என்னென்னு பார்ப்போம். இது கிழக்கு மத்தி. இது என்னென்னு பார்ப்போம். கிழக்கு ஈஸ்ட் சென்ட்ரல் என்னென்னு கேட்டிங்கன்னா கிழக்கு மத்திய ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னது ஹஜிப்பூர். அதே மாதிரி மேற்கு மத்திய ரயில்வே இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜபல்பூர். பாருங்கள், பூர்னு வருதா, ஜபல்பூர் இங்கே. அதே மாதிரி நார்த்து சென்ட்ரல், இது நார்த்து, இதில் சென்ட்ரல்.
சென்டர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நார்த்து சென்ட்ரல். அலகாபாத் எங்கே இருக்குது? மேலே இருக்குது. இந்திய வரைபடத்தில் மேலே இருக்குது, டெல்லிக்கிட்ட இருக்குது. அதனால இது நார்த்து சென்ட்ரல் ஆகும். சவுத் சென்ட்ரல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத். இது வந்து சவுத் சென்ட்ரல். இந்த மேப்பில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு பார்த்தோம். இப்போ எல்லாம் கிழக்கு மத்திய ரயில்வே, மேற்கு மத்திய ரயில்வே, வடக்கு மத்திய ரயில்வே மற்றும் தெற்கு மத்திய ரயில்வே இதுதான். அப்புறம் இது இல்லாமல் இன்னும் ஒன்று இருக்குது, தென்கிழக்கு மத்திய ரயில்வே. இது தென்கிழக்கு, இந்த லைன் இது கிழக்கு தெற்கு இடையில இருக்குது தென்கிழக்கு. இந்த இடத்துல என்ன கேட்டிங்கன்னா பிலாஸ்பூர். சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பிலாஸ்பூர். அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், மேலேயும் கீழே வந்து நார்த்து சென்ட்ரலும் சவுத் சென்ட்ரல் வந்து பார்த்துன்னு முடியும். மேலே அலகாபாத், கீழே செகந்திராபாத். இங்கே வெஸ்ட் சென்ட்ரல் வந்து ஜபல்பூர், இங்கே பூர் முடியுது ஹஜிப்பூர். அதே மாதிரி தென்கிழக்கு மத்திய ரயில்வே இருக்குல்ல, தென்கிழக்கு மத்திய ரயில்வே வந்து பிலாஸ்பூர். பாருங்கள், ஜபல்பூர், ஹஜிப்பூர், பிலாஸ்பூர், 3 பூர். ஜபல்பூர், ஹஜிப்பூர், பிலாஸ்பூர். இப்போ இதில் ஒரு 5 பார்த்தோமா, மொத்தம் 10 பார்த்தாச்சு. 10 ரயில்வே ஜோன் பார்த்தாச்சு. இப்போது பார்க்க போகிறது வந்து வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. இது 4. சரியா? இப்போது வடமேற்கு, நார்த்து ஈஸ்ட்டு. இதுக்கு சென்ட்ரல் வந்து நார்த் ஈஸ்ட்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா கோரக்பூர். நார்த் ஈஸ்ட் வந்து கோரக்பூர். இந்த பக்கம் நார்த் வெஸ்ட் வந்து வடமேற்கு ஜெய்ப்பூர். கோரக்பூர், ஜெய்ப்பூர். அடுத்து இங்கே வந்து தென்மேற்கு வந்து ஹூப்ளி சவுத் வெஸ்ட். அடுத்தது தென்கிழக்கு வந்து கொல்கத்தா. இங்கே பாருங்கள், நார்த் ஈஸ்ட் வந்து கோரக்பூர். அதே மாதிரி நார்த் வெஸ்ட்டு ஜெய்ப்பூர், சவுத் வெஸ்ட்டு ஹூப்ளி, அப்புறம் சவுத் ஈஸ்ட்டு கொல்கத்தா. அப்புறம் இது எல்லாமே மிக முக்கியமான கொஸ்டினுங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், வடகிழக்கு எல்லை ரயில்வே நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டயர் குவஹாத்தி. இதுவும் ஒரு இது மொத்தமாக சேர்த்து இப்போ வடகிழக்கு எல்லை ரயில்வே நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டயர்னால் குவஹாத்தி. மொத்தம் ஒரு 15 ஜோன் பார்த்தோமா இது வரைக்குமே. அடுத்துட்டு பாருங்கள், இன்னும் ஒரு சில ஜோன்ஸ்லாம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே புவனேஸ்வர். ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே வந்து ஒடிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரம். அடுத்து மெட்ரோ ரயில்வே கொல்கத்தா. ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே, சவுத் கோஸ்ட் ரயில்வே வந்து விசாகப்பட்டினம். ஈஸ்ட் கோஸ்ட் வந்து புவனேஸ்வர், சவுத் கோஸ்ட் வந்து விசாகப்பட்டினம். கொங்கன் ரயில்வே வந்து நவி மும்பை. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் இவ்வளோ தாங்க இந்த ஜோன். ஏற்கனவே ஒரு 15 ஜோனு, 16, 17, 18, 19 ஜோன் மொத்தம். சரிங்களா? இதெல்லாம் மிகவும் முக்கியமானது. இது எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க, டெஸ்ட் எழுதி பாருங்கள். அடுத்து வந்து ரயில் பெட்டிகள் சம்மந்தமாக ரயில்வே அந்த ரயில்வே பாகங்கள் தயாரிக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சித்ரஞ்சனில் என்ன இருக்குது, என்ன தயாரிக்கிறாங்க, எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ். சரிங்களா? அடுத்து வாரணாசியில் எலக்ட்ரிக் அண்ட் டீசல் லோக்கோமோட்டிவ். பாருங்கள், சித்ரஞ்சனில் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ் மட்டும், வாரணாசியில் டீசல் அண்ட் எலக்ட்ரிக் லோக்கோமோட்டிவ். அடுத்து பெங்களூரில் என்ன, வீல் ஆக்சில் பிளான்ட். வீல் இருக்குல்ல, ரயிலோட அந்த வீல் இருக்குல்ல, வீல் ஆக்சிஸ், அந்த ஆக்சில் இருக்குல்ல, அந்த சக்கரங்கள்லாம் அங்கே தான் தயாரிக்கிறாங்க பெங்களூரில். அடுத்து பட்டியாலா வந்து டீசல் காம்போனன்ட் ஒர்க்லாம் நடக்குது. பட்டியாலா என்னது, டீசல் காம்போனன்ட் ஒர்க். ஏற்கனவே வந்து சித்ரஞ்சன், வாரணாசி, பெங்களூர், பட்டியாலா. கபூர்தலா பஞ்சாபில் இருக்கக்கூடிய கபூர்தலாவில் என்ன, ரயில் கோச் ஃபேக்ட்ரி. இதுதான் பஞ்சாபில் இருக்குது. அதே மாதிரி சென்னையிலையும் ரயில் கோச் ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னா பெரம்பூர், ஐசிஎஃப்ல இருக்குது.
இங்கே பாருங்க, பஞ்சாப்லேயும் ரயில் கோச் ஃபேக்ட்ரி, அப்புறம் சென்னை ஐசிஎஃப்லேயும் ரயில் கோச் ஃபேக்ட்ரி. ரயில் கோச், ரயில் பெட்டி தான் இருக்குது, பெட்டி தயாரிக்கிறாங்க, மன்னிக்கணும். பஞ்சாப் கபூர்தலாவில் ரயில் கோச் ரயில் பெட்டி தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையில் எங்கே தயாரிக்கிறாங்கன்னா சென்னை ஐசிஎஃப்பில் ரயில் பெட்டி தயாரிக்கிறாங்க. ஓகே, பெங்களூரில் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் தான் ரயில் கோச், ரயில் பெட்டிகள், டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷனுக்காக ரயில் பெட்டிகள் தயாரித்து கொடுக்கறது யாருன்னா பெங்களூர் இருக்கிற பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் தான் ரயில்வே பெட்டிகள் டிஎம்ஆர்சி, டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷனுக்கு தயாரித்து கொடுக்குறாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், துர்காப்பூர் மற்றும் ஏலஹங்கா, இதில் வீல் ஆக்சில் பிளான்ட். ஏலஹங்கா எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூரில் இருக்க ஏலஹங்கா வீல் ஆக்சில் பிளான்ட். இதுக்கு முன்னாடி வீல் ஆக்சில் பிளான்ட் எங்கே பார்த்தோம்னா பெங்களூரில் பார்த்தோம். வீல் ஆக்சில் பிளான்ட் பட்டியலில் வந்து டீசல் காம்பனண்ட் ஒர்க்கு. சரியா? அடுத்தது துர்காப்பூர் மற்றும் ஏலஹங்கா. அடுத்து ஷாம்ஷெட்பூர், ராஞ்சி மீட்டர் கேஜ் ஸ்டீம் லோகோமோட்டிவ். மீட்டர் கேஜ் ட்ரெயின் இருக்குல்ல, அதுக்குள்ள உள்ள நீராவி என்ஜின்கள் எங்கே தயாரிக்கிறாங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஷாம்ஷெட்பூரில். சரிங்களா? அடுத்து பிலாயில் என்ன தயாரிக்கிறாங்க? ரயில் அண்ட் ஸ்லீப்பர் கார். அடுத்தது சென்னை பெரம்பூரில் ரயில் பெட்டி தொழிற்சாலை. அதே மாதிரி சென்னை ஐசிஎஃப்லேயும் ரயில் பெட்டி தொழிற்சாலை, ரயில் கோச்சஸ். ஓகே, அதெல்லாம் மிக முக்கியமானது. அடுத்து கடைசியாக பாருங்கள், யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட இந்தியன் ரயில்வேஸ் எதுன்னு பாருங்களேன். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னங்களை அங்கீகரிக்கக்கூடிய வேலையை செய்து இதோட இந்த ஃபஸ்ட்டு இந்த யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட இந்தியன் ரயில்வேஸ் எதுன்னு பார்க்கலாம். நீலகிரி மலை ரயில், இதை வந்து நீலமலை ரயில்னு சொல்லுவாங்க. இங்கே வர நீலகிரி மலை ரயில், இதை வந்து நீலமலை ரயில்னு சொல்லுவாங்க. இது வந்து நீராவி எந்திரத்தில் ஓடக்கூடிய ட்ரெயின். எங்கேருந்து எங்கே போகுதுன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி வரைக்கும். சரிங்களா? இந்த நீலகிரி எங்கே இருக்குது? கடல் மட்டத்திலேருந்து 7000 அடி உயரத்தில், 7000 அடி சீ லெவல்லேருந்து 7000 அடி உயரத்தில் இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து இது எப்போ யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா நீலகிரி மலை ரயில் வந்து 2005. அடுத்தது சிஎஸ்டி எப்போ சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ், மும்பையில் இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் வந்து 2004. அடுத்தது கல்கா சிம்லா ரயில்வே, இது எப்போ யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா 2008. அடுத்தது டார்ஜிலிங் ஹிமாலயன் ரயில்வே, இது எப்போது 1999. இதெல்லாம் மிக முக்கியமான கொஸ்டின்கள். இதுலேருந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கொஸ்டின் வரும். அடுத்தது விவேக் எக்ஸ்பிரஸ். ஃபஸ்ட்டு நான் வந்து சொன்னேன்ல, ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் ஜம்முலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பயணிக்கக்கூடிய மிகவும் நீளமான எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொன்னேன்ல. இப்போ நீளமான எக்ஸ்பிரஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா விவேக் எக்ஸ்பிரஸ். தற்போது கரண்ட்டில் ப்ரெசண்ட்டில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா விவேக் எக்ஸ்பிரஸ். இந்த விவேக் எக்ஸ்பிரஸ் பற்றி ஒரு சில பாயிண்ட்லாம் பார்க்கலாம். லாங்கஸ்ட் ட்ரெயின் இன் இந்தியா. இப்போது லாங்கஸ்ட் ட்ரெயின் இன் இந்தியா எந்த இடம்? அசாம் மாநிலத்தில் இருக்கிற திப்ருகர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வருது. சரிங்களா? இது 8th லாங்கஸ்ட் ட்ரெயின் இன் த வேர்ல்டு. உலகத்திலேயே 8வது மிகவும் நீளமான ரயில் எதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான். அடுத்தது இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது? சுவாமி விவேகானந்தருடைய 150வது பிறந்தநாள் விழாவில் இது வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இது வந்து ஒரு வீக்லி ட்ரெயின். கவரிங் எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுது? 4286 கிலோமீட்டர் கவர் பண்ணுது. அடுத்தது இதுக்கு முன்னாடி என்ன எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு? ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். அது வந்து ஜம்மு டு கன்னியாகுமரி. ஆனால் இது வந்து அசாமில் இருக்கிற திப்ருகர்லேருந்து கன்னியாகுமரி. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நீளமான எக்ஸ்பிரஸ் பற்றி ஒரு சில பாயிண்ட்ஸ். அப்புறம் யுனெஸ்கோ சொன்னல உலக பாரம்பரிய சின்னங்கள், இதோட வேலை என்னென்னா ப்ரொமோட்டிங் கொலாபரேஷன் அமாங் நேஷன்ஸ் த்ரூ எஜுகேஷன், சயின்ஸ் அண்ட் கல்ச்சர். உலகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சின்னங்கள்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்குது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அக்ராஸ் த வேர்ல்டு எது ஐடென்டிஃபை பண்ணுதுன்னா
எல்லா மக்களுக்கும் தெரியப்படுதுன்னா யுனெஸ்கோ. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ். இது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கன்னா 1945. சரிங்களா? இதுதான் யுனெஸ்கோ பற்றி. இந்த யுனெஸ்கோ இது மட்டும் இல்லைங்க, இந்த வேர்ல்டு யுஎன் நேஷன்ஸ் இருக்குல்ல, யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன், இது இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து மிகவும் முக்கியமான கொஷின்ஸ். அது எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ், இந்த யுனெஸ்கோ வந்து யூஎன்டிபி, டபிள்யூடிஓ, WHO அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் மிக முக்கியமான கொஷின்ஸ். அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஓகே, இவ்வளோ தான் இந்த டாபிக். இதோட கண்டினியூஷன் வந்து நான் அடுத்த கிளாஸில் எடுக்கிறேன். அடுத்த கிளாஸ்னு சொல்ல முடியாது, அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். ஸோ படிங்க நல்லா. மேக்ஸிமம் வரப்போகிற 2021 கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி அதில் வெற்றி பெற்று சீக்கிரம் வேலைக்கு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தேங்க்யூ, பாய். அப்புறம் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு யூடியூப் வீடியோ. இது பிடிச்சிருந்ததுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா படிங்க. இன்றைக்கி ஏதாவது வீடியோ பார்க்குறீங்கன்னா இதை வந்து அன்றைக்கே எழுதி பாருங்கள். இந்த வீடியோஸ் இல்லை, படிப்பு சம்மந்தமாக எது பார்க்குறீங்களோ இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். அது நீங்கள் திருப்பி படிச்சிங்கன்னா இன்னும் அதிகமாக ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அதனால் இன்றைக்கி பார்க்குற வீடியோஸ் வந்து இன்றைக்கே வந்து எழுதி பாருங்கள். அடுத்தடுத்த நாள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரிவிஷன் பார்த்துட்டே போங்க. ஓகே, ரொம்ப நன்றி, பாய், டேக் கேர்.